Hi friends, welcome to VARSHINIMA'S kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கேக் பணியாரம். அந்த கேக் பணியாரத்துக்கு ஒரு முட்டை எடுத்து அதை பீட் பண்ணிக்கிறேன். நான் கம்மியா தான் செய்ய போறேன். இப்போ அதுல திட்டமா சீனி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. அதுலயே நான் பச்சை பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், காய்ச்சாத பால். உங்களுக்கு காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூட அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மியா பேக்கிங் பவுடர், நீங்க ஆப்ப சோடா பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு, மூணு சொட்டு அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். இது கூட மைதா சேர்த்து கலக்க போறோம். உங்களுக்கு கோதுமை தேவைன்னாலும் கலந்துக்கலாம். தேவையான அளவு மைதா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கட்டியானா கொஞ்சம் பால் சேர்த்துங்க. அள்ளி ஊத்துற பதத்தில் வேணும். நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். அடுப்பில் ஒரு பனியார சட்டி வச்சுக்கிறேன். அதில் டால்டா சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இதில் திட்டமாக உப்பி வரும், அதனால் கம்மியாக ஊற்றிங்க. இப்போ இதில் ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். இதில் கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். பார்க்க அழகாக இருக்கும், பசங்களுக்கும் பிடிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கேக் பணியாரம் தயாராகிடுச்சு. இதை திருப்பி போட வேணாம், அப்படியே எடுத்துடலாம். மேலேயே வெந்துருச்சு, அவ்வளோதான். பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ எண்ணெய் நெய் டால்டா எதுவும் ஊற்ற வேணாம், அதே எண்ணெய் இருக்கும். அதுலேயே நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் பணியாரம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எசன்ஸ் ஆப்ப சோடா பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.